அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையில செகண்ட் சாப்டர் பார்க்க போறோம். ஆக்சுவலா பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்ல வந்து பகவான் என்ன பத்தி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, செயல்கள், கர்மயோகா, நம்ம என்ன மாதிரி செயல்கள் பண்ணணும் நம்ம வாழ்க்கையில அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிற 7 to 12 சாப்டர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து பக்தி யோகம், பக்தி எப்படி பண்றது அப்படின்றத பகவான் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 13 to 18 சாப்டர் வரைக்கும் நம்மளுக்கு ஞான யோகம், என்னென்ன ஞானங்கள் நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் பத்தி நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. முக்கியமா பிரகிருதி, குணங்கள் நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதை பத்தி இன்டெப்த் நிறைய அதுல நம்மளுக்கு தெரிய வரும். சத்துவகுணத்துல இருந்தா எப்படி எல்லாம் இருக்கணும், ரஜோகுணத்துல எப்படி இருக்கக்கூடாது, தமோகுணத்துல ஏன் இருக்கக்கூடாது, அதெல்லாம் நம்ம அந்த விஷயங்களை தெரிஞ்சுப்போம். அப்ப மொத்தம் 18 சாப்டர்ஸ். 18 சாப்டர்ஸ்ல நம்ம பார்க்க போறது கர்மயோகா, ஞான யோகா, பக்தி யோகா, ஞான யோகா. யோகா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, கனெக்டிங் சோல் டு சூப்பர் சோல். அதுதான் வந்து யோகா. நம்மளோட சோலை பகவானோட கனெக்ட் பண்ற ஏதோ ஒரு மூலியமா நம்ம கனெக்ட் பண்றோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் யோகா. செயல்கள் மூலியமா நம்ம பகவானோட கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம சோலை, இல்லைன்னா வந்து பக்தி மூலியமா கனெக்ட் பண்ணிக்கலாம், ஞானத்தின் மூலியமா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம சோல் பகவானோட சூப்பர் சோலோட கனெக்ட் ஆகி இருக்கணும். அதுதான் அதுல சிறந்தது பக்தி யோகா அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம செகண்ட் சாப்டர் பார்க்க போறோம். இதுல நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம். இதுல வந்து நம்மளுக்கு பொதுவா கீதையில என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதே 18th சாப்டர்ல செகண்ட் சாப்டர்லயும் எல்லா யோகத்தை பத்தியும் பகவான் வந்து ஓரளவுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணிருப்பாங்க, நம்மளுக்கு உபதேசம் கொடுத்திருப்பாங்க, அதாவது அர்ஜுனருக்கு. அதனால்தான் இதோட இந்த சாப்டருக்கு வந்து கீதையின் சாராம்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிளோட டெய்டிஸ். நம்மளோட வணக்கங்கள் தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேற்றுக்கு நம்ம அத்தியாயம் 1 பார்த்தோம், அர்ஜுன விஷாத யோகம். அதுல என்ன அப்படின்னா, விஷாதம் அப்படின்னா ரொம்ப கவலையில இருக்காங்க. அர்ஜுனனுக்கு கவலை என்ன அப்படின்னு பார்த்தா, போர் செய்ய விருப்பம் இல்லை. எதனால விருப்பம் இல்லை அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். இந்த 5 விஷயங்கள்னால அவங்களுக்கு போர் செய்ய விருப்பம் இல்லை. ஒண்ணு இரக்க குணம், போர்னால எல்லாரையும் வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும், கில் பண்ணணும் இல்லையா, அதனால அவங்களுக்கு கம்பேஷனேட், ரொம்ப இரக்க குணத்தோட இருக்காங்க. நிறைய கெட்டதெல்லாம் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குமேன்னு. அதுக்கப்புறம் இன்பமின்மை, அதனால ஒரு என்ஜாய்மெண்ட்டும் இருக்க போறது இல்ல. சண்டை போடுறதுனால எப்பயுமே என்ஜாய்மெண்ட் இருக்காது, நம்மளோட சந்தோஷமும் நிம்மதியும் தான் போகும். அதே நம்ம விட்டு கொடுத்துட்டா கூட நம்மளுக்கு அது நிலைச்சிருக்கும். ஆனா நம்ம சண்டை போடுறதுனால என்ன ஆகும், நம்மளோட சந்தோஷமும் நிம்மதியும் போயிடும். அதனால இன்பமின்மை. பாவச் செயல், போர் செய்யறதும் ஒரு பாவச் செயல் ஆகுது. குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சு போயிடுமோ அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறம் இருமனம், எது நல்லது எது சரி எது தப்பு அப்படின்னு தெரியாம அவங்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலை ஏற்பட்டுடுது. இந்த காரணங்கள்னால அவங்க போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சாப்டர்ல அதுக்காக பகவான் வந்து அர்ஜுனருக்கு பதில்களை கொடுத்திருப்பாங்க. அதுல என்னென்ன சொல்றாங்க நம்ம பார்ப்போம். அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள், ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை, கிருஷ்ணர் அவற்றை விவரிக்கும் ஸ்லோகம், கிருஷ்ணரின் பதில். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இரக்கம், அவங்களுக்கு கம்பேஷன் இருந்தது இல்லைங்களா, அது வந்து செகண்ட் சாப்டர்ல 11th ஸ்லோகா டு 30th ஸ்லோகா வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கம்பேஷனேட்டா இருக்கிறது சரியா தப்பா அப்படின்றத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அது வந்து ஞான யோகம். அதாவது இந்த சாப்டர், இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம சோல், இந்த உடம்பு மட்டும் நம்ம கிடையாது, அதுக்குள்ள உள்ள சோல், இந்த ஸ்பிரிட் சோல் தான் நம்ம அப்படின்றது வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. நாம் உடல் அல்ல. ஏன்னா நம்ம பொதுவா நம்ம என்ன யோசிப்போம்னா, இந்த உடம்பை பத்தி தான் யோசிப்போம். இதுக்கு ரிலேட்டடா தான், இதுக்கு ஒரு கஷ்டம் குளிர்ச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சஃபஸ்டிகேட்டடா வச்சுப்போம், பசிச்சதுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம் இல்லையா. எப்பயும் இந்த உடம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டா வச்சிருப்போம், அதுக்குதான் நம்ம நிறைய கொடுக்குறோமே தவிர, ஆனா உள்ளுக்குள்ளார ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மாக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம நிறைய கவனம் செலுத்துறது இல்லை. அதை வந்து நம்ம இந்த ஞான யோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி வந்து ஆத்மாவுக்கு நம்ம என்ன தேவையோ அதை எப்படி நம்ம கொடுக்கறதுன்றத. அதுக்கப்புறம் இன்பமின்மை, சண்டைனால என்னது, ஒரு சந்தோஷமும் இல்லை அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து பகவான் வந்து செகண்ட் சாப்டர்ல 31st ஸ்லோகால இருந்து 37th கர்ம காண்டம் அப்படின்ற, அதாவது செயல்கள்,
கர்மயோகா இதுல வந்துரும். சொர்க்கம் அல்லது ராஜ்யம், எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதுக்கேற்ற ஏதாவது ஒரு பலன் நம்மளுக்கு கண்டிப்பா உண்டு அப்படின்ற முறையில அதை வந்து விளக்கம் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாப செயல், இது பாபமாகுமே, போர் செஞ்சா வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வந்து அதுல வந்து இறந்து போவாங்க, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து கெடுதல் தானே வருது, அதனால பாபம் ஆயிடுமே அப்படின்றது. அப்ப புத்தி யோகம், அதன் மூலியமா பகவான் வந்து அர்ஜுனருக்கு பதில் சொல்லியிருப்பாங்க. பக்தி செயல்பாடு பாபம் இல்லை, தர்மத்துக்காக பகவானுக்காக நம்ம ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னா அது பாவம் இல்லை. எப்படி பாத்தீங்கன்னா இப்போ ஆஞ்சநேயர் இது ஹனுமன் வந்து என்ன பண்ணாங்க, ராமருக்காக போராடினாங்க இல்லைங்களா. பகவானுக்காக போராடும் போது, தர்மத்துக்காக போராடும் போது அது பாபம் இல்லை. ஆனா நம்ம சொந்த விஷயத்துக்காக நம்ம ஏதாவது தப்பா மத்தவங்களை ஹர்ட் பண்ணி நம்ம வந்து ஏதாவது செஞ்சோம்னா அது வந்து என்னத்துல வந்துடும், பாபத்துல வந்துடும். அதனால தர்மத்துக்காக நம்ம பகவானோட விருப்பத்துக்காக நம்ம செய்யும்போது அது பாபம் ஆகாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இருமனம், எது எது சரி எது தப்பு அப்படின்னு தெரியாம இருக்கிறதுனால அதுல என்னன்னா 2.41 ஸ்லோகத்தில் திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். கிருஷ்ணா என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி, அதாவது வேதத்துல என்ன போட்டிருக்கோ, நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி செய்யறதுதான் ஒரே தீர்வு. நம்ம எப்பயுமே ரெண்டு இது வந்ததுன்னா நம்ம வந்து எது தர்மம், எது வந்து நம்மளுக்கு சாஸ்திரத்தின் முறையில இருக்கு அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே கரெக்ட் ஆயிடும். அப்புறம் ஸ்திதிதாதி முனி, அதாவது தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர், அதாவது ரொம்ப ரினௌன்ஸ்டா இருந்ததுக்கு அப்புறம், ஆழ்ந்த பக்தியில ஆழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்களோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்றது. அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாய் அப்படின்றதையும், அதாவது குடும்ப பாரம்பரியம் இதனால கெட்டு போகாது அப்படின்றத பகவான் அங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி, லலிதா மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறீங்களா? மியூட் பண்ணுங்கோ. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. कार्पण्य दोषोपहत स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढ चेताः यच्छ्रेयस्या निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இது வந்து ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். 2.7. அர்ஜுனன் வந்து இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல, அதனால ஏகப்பட்ட விஷயத்த வந்து பகவான் கிட்ட சொல்லிட்டே இருந்தாங்க. பகவான் எதுக்கும் எல்லாத்தையும் அமைதியா கேட்டுட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு சிறந்த குரு, ஒரு அதாவது கைட் பண்றவங்க அப்படின்னா இப்படிதான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எல்லாத்துக்கும் வந்துட்டு இது பண்ணாம ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வழியிலேயே போய் அவங்கள சரி பண்ணுவாங்க. அதுதான் ஒரு சிறந்த குருவோட அடையாளம் சொல்லுவாங்க. இப்போ அர்ஜுனர் வந்து இந்த ஸ்லோகத்துல என்னன்னா சரணாகதி எடுக்கிறாங்க, பகவான் கிட்ட சரணடைகிறாங்க. அதாவது எனக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது, நீங்க தான் எனக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும். அதனால இந்த ஸ்லோகம் ரொம்பவே முக்கியம். இது எல்லாருமே வந்து நல்ல மனப்பாடம் பண்ணிட்டு நம்ம தினமுமே சொல்றதும் நல்லது. ஏன்னா இதை சொல்லும் போது நம்மளும் கிருஷ்ணர் கிட்ட எனக்கு எது நல்லதுன்னு தெரியாது, நல்லது கெட்டது தெரியாது, அதனால நான் வந்து உங்ககிட்ட சரணடைகிறேன் அப்படின்ற சரணாகதி பண்றதுக்கான அர்த்தம் இந்த ஸ்லோகம். அதனால அவசியம் எல்லாருமே இந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சிருக்கணும். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட கடமை எது அப்படின்னு தெரியல, போர் பண்ணணுமா வேணாமான்னு குழப்பமா இருக்கிறேன், என்னோட பலம் எல்லாம் போன மாதிரி நான் வந்து உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நானு சரணாகதி அடைகிறேன். சரணம் அடையிறது அப்படின்னா, சரணாகதினா எல்லாமே பகவான்கிட்ட, அதாவது மனம் சொல் செயல் இது மூணுமே பகவான் கிட்ட நம்ம சமர்ப்பிக்கிறது, அதுதான் வந்து சரணாகதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து சரணாகதி அடைகிறாங்க. இது ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன, இது வந்து சரி கிருஷ்ணர் என்பவர் யார், அதுக்கப்புறம் இஸ் அவர் விஷன் பெர்ஃபெக்ட், நம்மளோட விஷன் பெர்ஃபெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்தா இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தது என்ன தெரியுதுன்னா ஒரு மேகமூட்டம் தெரியும், ஒரு மலை தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
அதையே கொஞ்சம் உத்து நோக்கணும்னா அந்த இடத்துல மலை மட்டும் இல்ல, அந்த மலை மேல நிறைய மரங்களும் இருக்கு அப்படின்றத நம்மளால உணர முடியும். அதுக்கப்புறம் அந்த மரத்தையே நம்ம இன்னும் நல்லா உத்து நோக்கணும் அப்படின்னா அங்க வந்து ஒரு கிளி வந்து பழம் சாப்பிடுறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப நம்மளோட விஷன் வந்து எப்பயுமே கரெக்டா நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்லுமானா அப்பப்ப என்ன ஆகும், சில சமயம் நம்மளே பார்ப்போம் இல்லைங்களா, நம்மளோட சென்சஸ் எல்லாமே இம்பர்ஃபெக்ட் தான். சில சமயம் நம்ம வந்து பாக்குறது வந்து சரியானதா இருக்காது. பாம்புன்னு கயிறை வந்து பாம்பா நினைப்போம். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. சிலது நம்ம கேட்கறது கூட சரியா நம்ம வந்து கேட்டிருக்க மாட்டோம். அப்ப நம்மளோட விஷன் வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது. நம் பார்வை பூர்ணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நான் நம்புகிறேன். அதனால நம்ம எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில செய்யறோம் அப்படின்னா அதை நல்லா நம்ம இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி செய்யணும். ஏன்னா நம்ம மேலோட்டமா பார்த்தோம்னா அதோட ஆழ்ந்த அர்த்தத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நம்மளோட சென்சஸ் எல்லாமே இம்பர்ஃபெக்ட். அப்ப கிருஷ்ணர் அப்படின்னா யாரு அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு 3 விஷயம், அதாவது காட் ரியலைசேஷன் வந்து 3 விதமா இருக்கு. ஒண்ணு வந்து பிரம்மன் ரியலைசேஷன், இன்னொன்னு பரமாத்மா ரியலைசேஷன், அதுக்கப்புறம் பகவான் ரியலைசேஷன். பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்றது என்னன்னா ஒளி வடிவமா பகவானை வந்து வழிபடுறது. இன்னொன்னு பரமாத்மா ரியலைசேஷன், பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு வந்து நினைச்சு அதன் வழியா வழிபடுறது. இன்னொன்னு பகவான் ரியலைசேஷன், அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்தது. பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. ஆக 3 விதமான காட் ரியலைசேஷன் இருக்கு. ஒன்னு வந்து பிரம்மன் ரியலைசேஷன். பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னா என்னன்னா ஒளியை மட்டுமே வழிபடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்காங்க இல்லைங்களா, சூரியனோட ஒளி வந்து நம்ம பார்க்க முடியுது. இங்க எல்லாருக்குமே ஒளியை பார்க்க முடியும். இங்க வந்து வெளிச்சம் இருக்கு. அப்போ அதை மட்டும் பார்த்துட்டு இதுதான் சூரியன் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறது ஒரு விதம். அதே இன்னும் கொஞ்சம் நம்ம வானத்தை உத்து நோக்கணும்னா ஒரு வட்டமா ஒரு உருவம் தெரியும். அப்போ சூரியனுக்கு ஒரு உருவம் இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப அது வந்து பரமாத்மா ரியலைசேஷன். அதுக்கும் உள்ள சூரியனை பத்தின விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அது ரொம்ப வெப்பமா இருக்கும், அது வந்து ஹீலியத்தினால செய்யப்பட்டது, அதோட சைஸ் இவ்வளோ, அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி முழுமையா தெரிஞ்சுக்கிறது பகவான் ரியலைசேஷன். ஆனா 3மே சூரியனோட ரிலேட் ஆனதுதான். ஒளியும் சூரியனோட தான், பிரிஞ்சதே கிடையாது. உருவமும் சூரியனோடதுதான். சூரியனை பத்தி நல்லா ஆழ்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதும் சூரியனோட. அப்ப வெறும் ஒளியை மட்டுமோ இல்ல உருவத்தை மட்டுமோ தெரிஞ்சுக்கிறது முழுமையான புரிதல் கிடையாது. ஆனா சூரியனை பத்தி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் முழுமையான புரிதல். அப்ப எது உண்மையான ரியலைசேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் ரியலைசேஷன் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ ஒளி வடிவமா ஒரு சிலவங்க பகவானை வழிபடுவாங்க. அதுவும் பகவானை வழிபடுறதுதான், அதுவும் லிபரேஷன் உண்டு. அதுக்கப்புறம் பரமாத்மாவா யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த முனிவர்கள்லாம் தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா, இதுல காட்டுல எல்லாம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, டிவோஷனல் சர்வீஸ் ரொம்ப இருக்காது. ஆனா முழு நேரமும் பகவானோட உருவத்தை மனசுல வச்சுக்கிட்டு வருஷக்கணக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரி வழிபடுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க லிபரேட் ஆகிறதுக்கு அதுவும் அதுவும் என்னது டிவோஷனல் சர்வீஸ் தான். அதுக்கப்புறம் பகவான் ரியலைசேஷன்ன்றது கிருஷ்ணாவை பத்தின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறது. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம வழிபாடு பண்றது டிவோஷனல் சர்வீஸ்ல. அதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அது கண்டிப்பா ஒரு குருவின் மூலியமா நம்ம பண்ணோம்னா இன்னுமே சிறப்பு. ஏன்னா நம்மளுக்கு கரெக்டா சொல்லி கொடுப்பாங்க எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பகவான் ரியலைசேஷன், பகவான் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதவியாசர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட அப்பா பராசர முனி, அவங்க வந்து விஷ்ணு புராணத்துல பகவானுக்கு டெஃபினிஷன் கொடுத்திருக்காங்க. பகவான் அப்படின்னா யாரு அப்படின்ற மாதிரி டெஃபினிஷன் கொடுத்திருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா பகவானுக்கு 6 ஆப்புலன்சஸ் சொல்லியிருக்காங்க. மொத்தமா கிருஷ்ணருக்கு பாத்தீங்கன்னா 64 குணங்கள் உண்டு. அதை நீங்க வந்து கூகுள்ல இல்லைன்னா இஸ்கான் டிஷேட்ரி அப்படின்ற இது இருக்கும், அங்கெல்லாம் போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பா 64 குணங்களும் உங்களால வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனா வேதவியாசர் பகவானுக்கான விளக்கம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா 6 ஆப்புலன்சஸ் அவங்களுக்கு இருக்கும் பகவான் அப்படின்னா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை யாரு பீட் பண்ணாலும் அவங்கதான் பகவான். ஆனா யார்கிட்ட இது இருக்கோ அவங்க, அதாவது வந்து இந்த 6 ஆப்புலன்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பியூட்டி, ரிச், ஃபேமஸ், ஸ்ட்ரென்த், நாலேஜ் அண்ட் ரினவுன்சியேஷன். பியூட்டி, கிருஷ்ணர் வந்து எப்பயுமே அழகுதான். இப்ப ஸ்கிரீன்ல கூட பாக்குறோம் இல்லைங்களா, கிருஷ்ணர் வந்து குட்டியா பார்த்தாலும் அழகாதான் இருப்பாங்க. அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ற மாதிரி இருக்கிறப்பையும் அழகாதான் இருப்பாங்க. அவங்க மகாபாரதம் பகவத்கீதை
அப்போ வந்து அவங்க வந்து உபதேசம் பண்ணும்போது அவங்களுக்கு 125 வயசு. ஆனால் அப்பயும் அப்படிதான் இருப்பாங்க. 16 இயர்ஸை கிராஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களோடது டிரான்சென்டென்டல் பாடி இல்லையா, அதுக்கு வயதுலாம் கிடையாது. அதனால நம்மளோட இந்த கிராஸ் பாடி பஞ்சபூதங்கள்னால ஆன உடம்புக்கு தான் என்னது, நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்போம், கொஞ்சம் 5 வயசு பிள்ளையா இருக்கும்போது வேற மாதிரி இருப்போம், அப்புறம் யூத் ஒரு 25 இயர்ஸ்ல இருக்கும்போது வேற மாதிரி இருப்போம், அப்புறம் 40 இயர்ஸ், அப்புறம் 60 இயர்ஸ். அப்போ நம்மளோட உடல் வந்து மாறுது. ஆனா வந்து டிரான்சென்டென்டல் பாடி தெய்வீக உடம்பு யாரு, பகவானுக்கு, அவங்களுக்கு எப்பயுமே என்னது இளமைதான். 16 வயதுல தான் எப்பயுமே காட்சி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு குட்டி குழந்தை லேசா கிருஷ்ணா படம் போட்டா கூட அது எப்படி இருக்கும், ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு இல்லைங்களா. அது மாதிரி அவங்க அழகுல பகவான் தான் சிறந்தவங்க. அப்புறம் ரிச்சும் அதே மாதிரி பகவான் தான் சிறந்தவங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உலகம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டா இருக்கட்டும், மெட்டீரியல் வேர்ல்டா இருக்கட்டும், எல்லாமே பகவானோடது தான். நம்மளையும் படைச்சது கிருஷ்ணர் தான். அப்படின்னும் போது எல்லாமே பகவானோட சொத்து. அப்போ பகவான் தான் இருக்கலே ரிச். அதுலயும் நம்ம இன்னும் கொஞ்சம் கிருஷ்ணாவோட அவதாரத்துல நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து 16,108 குவீன்ஸ். அப்போ அந்த ஒவ்வொரு குவீனுக்கும் அவங்க வந்து ஒரு பேலஸ் நல்ல ஜெம்ஸ் டைமண்ட்ஸ் எல்லாம் வச்சு கோல்டுலயே செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி யாருமே வெல்த்தியான பீப்புள் கிடையாது இல்லையா, ஒரு கிருஷ்ணா அவதாரத்துல மட்டும். அப்போ he is the richest. அப்போ ரிச்ல அவங்கதான் சிறந்தவங்க. அப்புறம் ஃபேமஸ். எங்க போய் நம்ம கிருஷ்ணான்னு சொன்னாலும் அது பகவான்ற அளவுக்கு எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். எந்த கண்ட்ரில போய் சொன்னாலும் கிருஷ்ணனா லார்டோட நேம் அப்படின்ற அளவுக்கு கிருஷ்ணாவை எல்லாருக்குமே பரிச்சயமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த். அதுவும் நம்ம வந்துட்டு நிறைய டீமன்ஸ் எல்லாம் அவங்க அழிச்சிருக்காங்க கிருஷ்ண அவதாரத்துல. அதுக்கும் அப்புறம் கோவர்தன மலையை சுண்டு விரலால 7 நாள் தூக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி யாராலையுமே செய்ய முடியாது. அப்ப அவங்கதான் ஸ்ட்ரென்த்லயும் சிறந்தவங்க. நாலேஜ், வேதத்தையே கொடுத்தவங்க இல்லைங்களா. வேதம் தான் இருக்கிறது சிறந்த நாலேஜ். அந்த வேதத்தை பிரம்மனுக்கு கொடுத்தது யாரு, கர்ப்போதய கஷாய் விஷ்ணு. அப்போ நாலேஜ கொடுத்தவங்க, வேதம் தான் இருக்கல சிறந்த நாலேஜ். அதனால he is best in knowledge. அப்புறம் ரினௌன்சியேஷன், எதுலயும் வந்து பற்றட்டு இருப்பாங்க. எல்லாமே அவங்க வந்து செய்வாங்க, எல்லா கடமைகளையும் அதாவது ஒரு அதாவது இப்ப வந்து எல்லா உலகம் மெட்டீரியல் வேர்ல்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எல்லாமே இருக்கு, அவதாரம்லாம் எடுக்கிறாங்க, எல்லாமே உண்டு. ஆனா எதுலயும் பற்று இல்லாம இருப்பாங்க. ரினௌன்சியேஷன் அப்படின்றது. இந்த 6 விஷயங்களும் யாருக்கிட்ட கம்ப்ளீட்டா இருக்கோ, அதாவது அப்சல்யூட் ட்ரூத், அதுக்குதான் மீனிங், கம்ப்ளீட்டா இருக்கோ அவங்கதான் பகவான். அந்த வகையில கிருஷ்ணர்கிட்ட இந்த எல்லா அம்சங்களும் கம்ப்ளீட்டா இருக்கும். சரிங்களா. அதனாலதான் பகவத்கீதையில எல்லா இடத்துலயும் பகவான் உவாச்ச அப்படின்னு தான் வருமே தவிர கிருஷ்ண உவாச்ச அப்படின்றது வராது. எல்லா இடத்துலயும் பகவான் உவாச்ச அப்படின்னு தான் வந்திருக்கும். சரிங்களா. இதுதான் பகவான். அப்போ இந்த மாதிரி பகவானை பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு இப்ப நம்ம ஒருத்தவங்க கிட்ட பழகுறோம் அப்படின்னாலே அவங்களை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சதுனாதான் நம்மளால இன்னும் நல்லா க்ளோஸா பழக முடியும். தெரியாதவங்க கிட்ட நம்மளால நல்லா க்ளோஸா பழக முடியாது இல்லைங்களா. அப்ப பகவான்னா என்ன, அவங்களோட நேச்சர் என்ன, அவங்களோட தன்மை என்ன, அது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் இன்னுமே ஈஸியா நம்மளுக்கு ப்ராக்ரஸ் ஆகும். அப்போ பகவான் ரியலைசேஷன்றது இதுதான். பகவானோட 6 ஆப்பலன்சஸ் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறோம். இது ஒரு இன்ட்ரோ தான். இன்னும் இன்டெப்த் நம்ம போக போக நிறைய நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். 2.11 2.13 2.10 13 மாதாஜி. 13 2.13. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்தர் ப்ராப்தி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. தேங்க்யூ மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்காங்க, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஏன்னா அர்ஜுனர் என்ன சொன்னாங்க, நான் வந்து பீஷ்மர துரோணர் எல்லாம் கில் பண்ணணும், அதனால எனக்கு வந்துட்டு போர் பண்றதுல விருப்பம் இல்ல, அவங்கள எனக்கு என்னது ரொம்பவே என் மேல அன்புடையவங்க அப்படின்போது நான் அவங்களை வந்து கொல்றதுல எனக்கு மனம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அதுக்கான இது விளக்கம் தான் இங்க பகவான் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேகத்தை உடையவனின் உடல், நம்ம பாத்தீங்கன்னா இப்ப பிறக்கும் போது கை குழந்தையா இருந்திருப்போம், அப்புறம் கொஞ்சம் வளர்ந்திருப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு யூத் அந்த இதுக்கு வருவோம், அதுக்கப்புறம் ஒரு 40 இயர்ஸ், அதுக்கப்புறம் 60 இயர்ஸ், அப்புறம் 80 இயர்ஸ், இப்படி நம்ம மாறுறோம். நம்மளோட உடம்பு மாறுது, ஆனா நம்மளோட சோல் மாறுதா,
இல்ல இல்லைங்களா? சோல் அதேதான். ஆனா வந்து உடம்பு மட்டும் மாற்றம் அடையும். மாற்றம் அடைஞ்சிட்டு கடைசியில என்ன ஆகும்? அது வந்து ஓல்ட் முதுமை அடைஞ்சிரும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஆத்மான்றது ஃபர்ஸ்ட் எந்த ஒரு ஆத்மாவா இருந்தாலும் மொத்தம் பாத்தீங்கன்னா 84 லேக் ஸ்பீஷீஸ் உண்டு இங்க. அப்போ அந்த 84 லேக் ஸ்பீஷீஸ்ல நிறைய பிறவிகள் வந்து எடுப்பாங்க. அப்போ ஒரு தடவையும் என்ன ஆகும்னா இந்த ஆத்மா மரணத்தின் போது இன்னொரு உடம்பை எடுத்துக்கும். எதனால எடுத்துக்குது அந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட ஆசை, டிசையர். நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லையா? எனக்கு இதை அச்சீவ் பண்ணணும், அதை அச்சீவ் பண்ணணும், அந்த ஆசை விருப்பத்துக்காக. அதுக்கப்புறம் நம்ம கர்மம் என்ன மாதிரி செயல்கள் செய்யறோமோ, நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டதுன்னு சொன்னோமா, அந்த கர்மத்துக்கான பலனை அனுபவிக்கிறதுக்காக. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்காக அந்த ஆத்மா என்ன பண்ணுது? இன்னொரு உடம்புக்கு போகுது. அது விருப்பப்பட்டதை அடையணுன்றதுக்காகவும் அது கர்மங்கள் செஞ்சதுல நல்ல அந்த கர்மத்துக்கான பலனை அனுபவிக்கிறதுக்காகவும் இன்னொரு உடம்பு. அதனாலதான் நம்மளுக்கு பிறவி வந்து வேற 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 மாதிரியா நம்மளுக்கு கிடைக்குது. அதனாலதான் எல்லாருமே வித்தியாசப்பட்டும் இருக்கிறோம். அப்போ ஒரு தடவையும் இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும். ஆனா ஆத்மாவுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. இது வெறும் என்னது? உடம்புக்கு மட்டும்தான் இல்லைங்களா? ஆத்மா வந்து இன்னொரு உடம்புக்கு போகும். அந்த உடம்புல அது என்ன ஆசைப்பட்டுச்சோ அதை அடையும். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மறுபடியும் கர்மங்களை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் வந்து பர்த் டெத் சைக்கிள் அப்படின்னு சொல்றது. இது வந்து ரொம்பவே என்னது நடந்துகிட்டே இருக்கும் எல்லாருக்கும். ஆனா யாரு ஒருத்தவங்க நான் வந்து எனக்கு இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்க இந்த சுழற்சியில இருந்து வெளியில வந்துடலாம். யார் ஒருத்தங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதே என்னோட விருப்பம், அவங்களுக்கான செயல்களை நான் செய்யறதே எனக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்காது. சரிங்களா? அப்போ இதுதான் வந்து தாத்பரியம். அப்போ அர்ஜுனர் என்ன சொன்னாங்க? இவங்கெல்லாம் நான் வந்து கொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அவங்க யாருமே இறக்க போறது இல்ல அர்ஜுனா, எல்லாருமே நித்தியமா இருக்க போறாங்க. ஏன்னா நானும் அதாவது பகவான் இல்லைங்களா, சோல் எல்லாமே சூப்பர் சோல், ஸ்பிரிட் சோல் எல்லாருமே நித்தியமா இருக்க போறோம், இருப்போம் எப்பயுமே. ஆனா நீ இதை நினைச்சு நீ வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்றத பகவான் இங்க அர்ஜுனருக்கு விளக்குறாங்க. அப்போ இந்த ஸ்லோகத்தை படிச்சதுக்கு அப்புறம் நமக்குமே ஒரு எண்ணம் வரும், நம்மளுக்கு என்னது பிறப்பு இறப்பு அதெல்லாம் கிடையாது. அது இந்த உடம்புக்கு தானே தவிர இந்த சோல் எப்பயுமே நித்தியமா தான் இருக்கும். அதுவும் பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கும். நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலும் பண்ணனாலும் பகவானும் சூப்பர் சோலும் என்னது நம்மளோட இதயத்துல இருக்கு. எப்பயுமே பகவான் வந்து பரமாத்மாவா எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க. எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு எட்டர்னல் ஃப்ரெண்டா இருக்காங்க. நான் இந்த பிறவி எடுத்திருக்கேன், எனக்குன்னு வந்துட்டு ஒரு ஃபேமிலி இருக்கு, என்னோட ஹஸ்பண்ட், குழந்தைங்க, அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க. பரமாத்மாவா பகவான் என் கிட்ட எப்பயுமே இருப்பாங்க. அதே நான் வந்து இந்த பிறவி முடிஞ்சு அடுத்த பிறவிக்கு போனாலும் பகவான் என் கூட தான் இருப்பாங்க. ஆனா எனக்கு வேற உறவுகள்லாம் கிடைக்கும். அப்போ நித்தியமா இருக்கிறது யார் என் கூட? பகவான் தான். அப்ப அந்த நான் வந்து இப்போ உள்ள என்னுடைய ரிலேஷன்ஸ்க்கு நான் வந்து எவ்வளவு நான் வந்து சர்வீஸ் பண்றேனோ அதெல்லாம் என்னோட டியூட்டியா நினைச்சு செய்யறது ஒரு பக்கம். ஆனா எப்பயுமே நித்தியமா என் கூட இருக்கிற பகவானுக்கும் நான் என்ன பண்ணணும்? டிவோஷனல் சர்வீஸ் செய்யணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம் நம்மளுக்கு புரிய வரும். அப்போ நம்ம கிட்ட உள்ள பயம் நம்மளை விட்டு போயிடும். ஏன்னா பகவான் எப்பயும் நம்ம கூட இருக்காங்க. சோல் இருந்தாலே சூப்பர் சோல் கூடவே தான் இருக்கும். அந்த பாதுகாப்பு நம்மளால உணரும் போது நம்மளுக்கு பயம்ன்றது ஏற்படாது. இதனால இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அடுத்தவங்களையும் அதே மாதிரிதான் பாக்குறோம். ஏன்னா அவங்ககிட்டயும் சோல் இருக்கு, சூப்பர் சோல் இருக்கு. அப்ப அவங்களையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? ஹர்ட் பண்ண மாட்டோம், அவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்த மாட்டோம். இப்ப நம்ம முன்னாடி பகவான் வந்து நின்னா நம்ம கஷ்டப்படுத்துவோமா? அவங்களை தப்பா பேசுமா? மாட்டோம். அப்போ ஒரு புரிதல் வரும். அடுத்தவங்க கிட்டயும் சோலும் சூப்பர் சோலும் இருக்கு. அப்ப அவங்களையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? எப்பயுமே சூப்பர் சோல் நம்ம கூட இருக்குன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு தப்பு செய்யறதுக்கான எண்ணங்கள் நம்ம மனதுல என்னைக்குமே வராது. யாரையும் கஷ்டமும் படுத்த மாட்டோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்மளோட குணங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2.23. 2.23. ஹரே கிருஷ்ணா. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. ஜெய் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பிக்சர் இருக்கு இல்லைங்களா? இதுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மனது வந்து மனசுல எப்பயுமே பரமாத்மாவும் ஆத்மாவும் இருக்கும். அதுல எப்படின்னா பரமாத்மா நம்ம கூடவே தான் இருக்கும்.
நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தப்பு செய்யும் போது செய்யாத அப்படின்னு நம்மளுக்கு வந்துட்டு இண்டிகேஷனும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நம்மளோட ஃப்ரீ வில்ல நம்ம என்ன பண்ணுவோம், தப்பா யூஸ் பண்ணி நம்ம தப்பு பண்ணோம்னா, ஆனா இப்போ ஒரு அப்பா இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, பிள்ளைங்களை நல்லதெல்லாம் சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. அதே அந்த பிள்ளை தப்பு செஞ்சதுன்னா அதுக்கு அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிக்க தான் முடியும் இல்லைங்களா? இப்ப இந்த பக்கம் போகாத, உனக்கு வந்துட்டு இது பள்ளம் இருக்குன்னு சொல்லி மீறி அந்த பிள்ளை போய் அங்க விழுந்துடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதை பாத்துக்கதான் முடியுமே தவிர அதை வந்து அவங்க என்ன பண்ண முடியாது. பக்கத்துல இருந்தா பாத்துப்பாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு தான் பகவான் வந்து நம்மள சொல்லுவாங்க, இது தர்மம் அதர்மம் சொல்லுவாங்க. ஆனா அதை மீறி நான் இப்படிதான் செய்வேன், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நம்ம வந்து வேதத்தை நம்ம புறக்கணிச்சிட்டோம்னா அதுக்கான பலனை வந்து நம்ம அனுபவிக்க தான் வேணும். அதனாலதான் நம்ம எப்பயுமே பகவான் நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க, இது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. அதனாலதான் நம்மளுக்கு தப்பு செய்யும் போது மனசுல வந்துட்டு ஒரு அமைதி இருக்காது, ஒரு உறுத்தல் இருக்கும் இல்லைங்களா? இதுதான் என்னன்னா, ஒரு பறவை வந்து பகவான், இன்னொரு பறவை இருக்குங்களா ஃப்ரூட் சாப்பிடுது, அது வந்து நம்மளோட சோல். அது என்ன பண்ணுன்னா எப்பயுமே இந்த மெட்டீரியல் டிசையர், அந்த ஃப்ரூட் தான், இதையே சுவைச்சுக்கிட்டே இருக்கும், இதுல உள்ள நல்லது கெட்டது எல்லாத்தையும் சுவைச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப பகவான் பார்த்துட்டே இருப்பாங்க, இதையே நீ கவனமா பாக்குற, எப்ப நீ என்னைய பார்க்க போற, எப்ப என்கிட்ட நீ வந்து வரப்போற அப்படின்ற மாதிரி நம்மளை பார்த்து பகவான் கேட்கிற மாதிரியே இருக்குமா. இந்த மாதிரி வந்து அதுதான் இந்த படத்தோட விளக்கம். அதனால எப்பயுமே நம்ம என்ன பண்ணா, நம்ம கிட்ட சூப்பர் சோல் இருக்கிறது நம்ம உணர்ந்துக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிவோஷனல் சர்வீஸ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம். हरे कृष्णा माताजी। अवाञ्छवादांश्च बहून् वदिष्यन्ति तवाहिताः, निन्दन्तस्तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி எனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர், அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும். அதுக்கப்புறம் பகவான் சொல்றாங்க, நீ இப்ப போர் பண்ணல, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க, நீ யாரையும் கில் பண்ண போறதே இல்ல. இந்த போர்ல பீஷ்மர் இருக்காங்க, துரோணர் இருக்காங்க, அவங்க எல்லாம் கில் பண்ண போறேன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா சோல் எப்பயுமே நித்தியமானது, எட்டர்னல். சோலோட நேச்சர் வந்து சத் சித் ஆனந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சத்னா எட்டர்னல், எப்பயுமே உள்ளது, அது கழிவே கிடையாது, அதுக்கு பிறப்பு இறப்புலாம் கிடையாது, நித்தியமா எப்பயுமே அது இருக்கும். அப்போ அதை வந்து நீ வந்து என்னது, இந்த உடம்பு தான் வந்து மாறுமே தவிர சோல் அப்படியேதான் இருக்கும். அதனால நீ யாரையும் கொல்ல போறது இல்ல. உடனே சரி நம்மளும் வந்துட்டு அந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நினைச்சா அது கிடையாது. ஏன்னா போலீஸோ ஆர்மி பீப்புளோ தப்பு செய்யறவங்கள தண்டிக்கலாம், ஆனா சாதாரண மனுஷன் வந்து என்ன பண்ண முடியாது, தப்பு செய்ய முடியாது. அதனால ஒருத்தவங்க தப்பு செஞ்சா தண்டிக்கிறதுக்கான அதிகாரம் பகவானுக்கு தான் உண்டு. பகவான் சொல்லி அர்ஜுனன் வந்து போர்ல வந்து எல்லாரையும் வந்து அவங்க வந்து அதர்மம் பண்றவங்களை அழிக்கலாம், ஆனா தானே அதை போய் செஞ்சா அது வந்து தப்பாயிடும். இப்போ ஒரு போலீஸே இருக்காங்க, போலீஸ் வந்து போயிட்டு டியூட்டில இருக்கும்போது ஒருத்தவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்தா அது வந்து ரூல்ஸ் படி நடக்கும். அதே அந்த போலீஸ் இருக்கிறவங்களே டியூட்டில இல்லாதப்ப அவங்க அதே பனிஷ்மெண்ட் யாராவது தப்பு செய்யறவங்களுக்கு கொடுத்தா அது என்ன ஆகாது, அது தப்பாயிடும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவானோட அதிகாரத்துக்கு உட்பட்டு எது வேணாலும் நம்ம வந்து தர்மத்துக்காக எது வேணாலும் செய்யலாம். ஆனா அது இல்லாம நம்மளோட விருப்பத்துக்கு பண்றதுன்றது சிறந்தது கிடையாது. அப்போ சோல் பத்தி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பில்லாத வார்த்தை, நீ இப்ப வந்து போர் பண்ண மாட்டேன்னு சொல்ற, ஆனா உன்னோட பகைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன நினைப்பாங்க, நீ வந்து கம்பேஷனே இது கருணையோட நீ வந்து போர் பண்ண மாட்டேன்னு சொல்றேன்னு நினைப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. அவங்களாம் என்ன நினைப்பாங்க, நீ பயந்துகிட்டு போர் பண்ண மாட்டேன்ற, அவங்களோட சேனை ரொம்ப பெருசா இருக்கு, அதனால வந்து உனக்கு மனசுக்குள்ளார பயம் இருக்கு, அதனால்தான் போர் பண்ணாம இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்றத பகவான் இங்க எடுத்து சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீ கேட்கும்போது உனக்கு அதை விட ஒரு மிகுந்த துன்பம் வேற எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தவங்க நல்ல திறமையா இருக்கும்போது அவங்க திறமை இல்லாதவங்கன்னு சொல்லும்போது அது ரொம்பவே என்னது ஹர்ட்டிங்கா இருக்கும் இல்லையா? அர்ஜுனன் வந்து சிறந்த வில்லாளி, அப்படி இருக்கும்போது உனக்கு வந்துட்டு பயத்தினால நீ போரை விட்டுட்டுன்னு சொல்லும்போது அதை விட ஒரு கொடுமையான விஷயம் வேற இருக்க முடியாது. அதனால நீனு போர் பண்ணணும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माताजी। 237 हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே,
போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, கம்பேஷனேஷன் இல்லைங்களா, அதாவது வந்து கருணையினால நான் போர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு பகவான் சொல்லிட்டாங்க சோல் நித்தியமா இருக்கும், அதனால நீ வந்து யாரையும் கொல்ல போறது இல்ல அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்துட்டு எனக்கு நோ என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா அர்ஜுனன், அதாவது போர் பண்றதுனால என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா. அதுக்கான பதில் இந்த இந்த யுத்தம் வந்து தர்மத்துக்காக நடக்கிற யுத்தம். இதுல நீ வந்து போர் பண்றதுனால ஒண்ணு வந்து நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்துக்கு போலாம், அப்போ அதுவும் சந்தோஷம்தான். இல்ல ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்துல உங்களுக்கு கிங்டம் கிடைக்க போகுது, அப்பயும் உங்களுக்கு சந்தோஷம்தான். அதனால எழுந்து போர் பண்ணு, இதனால சந்தோஷம் இல்லைன்னு ஏன் சொல்லற அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு பதில் சொல்றாங்க. அதாவது தர்மத்துக்காக செய்யற ஒரு விஷயம் என்ன ஆகும், கண்டிப்பா ஸ்வர்க்கத்தை கொடுக்கும். இல்லைன்னா அதே சமயத்துல இப்ப அர்ஜுனன் வந்து வின் பண்ணிட்டாங்கன்னா இங்கே அவங்களுக்கு என்ன கிடைக்கும், நல்ல வாழ்க்கை, கிங்டம் ஹஸ்தினபுரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால ரெண்டு விஷயம் நடந்தாலும், நீ இறந்தாலும் உனக்கு நன்மைதான், சந்தோஷம்தான், சொர்க்கம் கிடைக்கும். நீ வந்து இங்கே ஆட்சி பண்ணாலும் உங்களுக்கு பாண்டவர்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அதுக்கான பிக்சர் தான். ஒண்ணு சொர்க்கத்துக்கு போறது, இன்னொன்னு இங்கேயே கிங்டம்ல அவங்க இருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.40 2.40 இல்லையா? எஸ் மாதாஜி. நேஹாபிக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய ராயதே மகதோ பயாத். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை காக்கும். எந்த முறை? டிவோஷனல் சர்வீஸ். டிவோஷனல் சர்வீஸ்ல பண்றதுனால நம்மளுக்கு எப்பயுமே என்ன வராது, குறை வராது. பகவானுக்கு நம்ம பக்தி செய்யறதுனால நம்மளுக்கு ஏதாவது தீங்கு நடக்க போதா? கண்டிப்பா கிடையாது. அப்ப பகவான் சொல்லுக்காக செய்யறாங்க அர்ஜுனர், அதனால உனக்கு இதுல எந்த ஒரு இழப்பும் வராது. இப்ப அதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ராமருக்காக இவங்க என்ன பண்ணாங்க, ஹனுமன் அவங்க வந்து இலங்கையை வந்து அழிச்சிட்டு வந்தாங்க இல்லைங்களா. அப்போ டிவோஷனல் சர்வீஸ் இதுவும் வந்து என்னது, பகவானுக்காக ஒரு செய்யற டிவோஷனல் சர்வீஸ். அதே மாதிரி விபீஷணன் வந்து அவங்க அசுரனா இருந்தாலும் என்ன பண்ணாங்க, ராமர் மேல தூய பக்தி செலுத்தினாங்க. அப்போ அதுவும் வந்து அவங்களுக்கு சிறந்தது நடந்தது. என்ன நடந்தது, அவங்களுக்கு இலங்கை ராஜ்யம் கிடைச்சது இல்லைங்களா. அதுக்கப்புறம் எதுவுமே பகவான்கிட்ட நம்ம எதிர்பார்த்து நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணக்கூடாது. ஆனா பக்தி பண்றதுனால நம்மளுக்கு கண்டிப்பா குறை எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டுமே இல்ல, இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்ப பக்தி பண்றோம் அப்படின்னா அது வந்து இந்த ஜென்மத்துல நான் பக்தி பண்ணேன்னா அதோட முடிஞ்சு போச்சோன்னா கிடையாது. பக்தி மட்டும் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோலுக்கு வந்து என்னைக்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும்னா அது பகவானுக்கு பக்தி பண்ணும்போது மட்டும்தான். நம்ம நிறைய பேர் கோயிலுக்கு போவோம், கோயிலுக்கு போகும்போது என்னைக்காவது எதுக்கு கோயிலுக்கு வந்தோம், எதுக்கு நம்ம சாமி கும்பிடுறோம் அப்படின்னு நம்ம வந்துட்டு நம்ம வந்து அங்க போய் வருத்தப்பட்டிருக்கோமா? கிடையாது. கோயிலுக்கு போகும்போது அங்க உள்ள நறுமணங்கள், அங்க பகவானை பாக்குறது எல்லாமே நம்மளுக்கு என்னது இருக்கும், ஒரு சந்தோஷத்தையும் பரவசத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும் இல்லைங்களா. நம்ம மனசு சோர்வோட போனா கூட கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பக்தி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பா வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அப்ப இந்த மாதிரி வந்து சோல் வந்து எப்ப சந்தோஷமா இருக்குன்னா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போதுதான் அது உண்மையிலேயே சந்தோஷத்தையும் அமைதியும் அடையும். அப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆக்சுவலா வந்து 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதுல பாத்தீங்கன்னா இந்த தசாவதாரம் இருக்கு இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா மச்ச கூர்ம வராக நரசிம்ம வாமன அப்படின்னு நிறைய வந்து தசாவதாரங்கள் 10 இருக்கு. அதுல இருக்கிற அந்த ஒரு ப்ராசஸ் தான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த 84 lakh ஸ்பீஷிஸ்ல நம்ம வந்து சோல் எல்லாம் எப்படி எல்லாம் வந்து பிறவிகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அக்வாட்டிக்கா, ஏன்னா மச்சம்னு என்னது, இது மீன் அவதாரம் எடுத்தாங்க இல்லைங்களா. அப்போ ஃபர்ஸ்ட் அக்வாட்டிக்ஸா இருப்போம். அதுக்கப்புறம் கூர்ம அவதாரத்துல பாத்தீங்கன்னா போத் லேண்ட் அண்ட் இது தண்ணி வாட்டர் ரெண்டுத்துலயும் வந்து இருக்கும். என்னது ஆமை, கூர்மம்ன்றது ஆமை இல்லைங்களா. அதுக்கப்புறம் வராக அவதாரம், அதுல வந்து பன்றி அவதாரம், அதுல பாத்தீங்கன்னா வெறும் தண்ணி ஆனா வந்துட்டு முழுமையா லேண்ட்ல இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம், மிருகமும் மனித உடலும் கலந்த மாதிரி இருக்கும் அந்த அவதாரத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாமன அவதாரம், அதுக்கப்புறம் வந்து பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கி அவதாரம். அப்போ இந்த ப்ராசஸ்ல தான் ஒரு சோலுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அக்வாட்டிக்ஸா இருப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு
தண்ணிலையும் நிலத்திலையும் வாழறது. அந்த மாதிரிதான் நம்மளோட பிறவிகளும் இருக்கும். அப்போ நம்ம ஒரு இடத்துலயும் நம்மளோட இது வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வரும். எப்ப நம்ம மனிதனா பிறக்கிறோமோ அன்னைக்குதான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் மனிதனா பிறப்போம் இல்லைங்களா. இந்த ட்ரீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பிறவிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சோலும் மனிதனா பிறக்கும். அப்போ எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மனிதனா பிறந்த உடனே கடவுள் நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. அதாவது பசுவா பிறந்ததுக்கு அப்புறம் மனித பிறவி கிடைக்கும். அப்போ அந்த பிறவில ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கடவுளே இல்ல அப்படின்ற மாதிரி பிறவியா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடவுள் இருக்காங்க அப்படின்றத நம்புற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தேவர்களை தீவிரமா வழிபடுவாங்க. அந்த தேவரை தீவிரமா வழிபட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்தி ஃபைனலா கிடைக்கும். இதுதான் ப்ராசஸ் எல்லா சோலுக்குமே. அப்போ இன்னைக்கு நம்ம பகவத்கீதை எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு சோலோட இது. அப்போ நான் இந்த பிறவில நான் ஒரு பக்தி பண்றேன் அப்படின்னா அது அந்த பிறவியோட நிறுத்திடாது. அது என்ன ஆகும், எனக்கு அடுத்த பிறவிக்கும் அது நல்ல ஒரு பிறவிக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் பக்தியோட வலிமை. பக்தி பண்றதுனால எனக்கு இந்த பிரிவில் இப்ப வந்து நான் வந்து இந்த பிரிவில நான் வந்து டாக்டருக்கு படிச்சேன் அப்படின்னா இந்த பிரிவு முடிஞ்சுட்டு அடுத்த ஒரு பிரிவு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பிரிவில நான் போன பிரிவில நான் டாக்டர் வந்து இந்த பிரிவில நான் டாக்டர் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா பக்தி மட்டும் நான் இந்த பிரிவில இப்ப நான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கேன்னா அது எனக்கு கண்டிப்பா சிறந்ததுதான் தரும். ஒண்ணு நான் இப்பயே பெர்ஃபெக்ஷனா நான் வந்து பக்தி பண்ணேன் அப்படின்னா லிபரேஷன் கிடைக்கும். இப்பயும் நான் வந்து பக்திய சரியா பண்ணல அப்படின்னா இன்னும் சிறந்த பிறவிதான் நம்மளுக்கு கிடைக்குமே தவிர கண்டிப்பா என்ன ஆகாது, டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளுக்கு குறைவு தாழ்வு என்னைக்குமே ஏற்படாது. எப்பயுமே அதான் பக்திக்கான சிறந்த ஒரு பலன். அதனாலதான் எப்பயுமே நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும். டிவோஷனல் சர்வீஸ் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு மனசளவுல அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அப்ப எப்படி பக்தி பண்ணலாம்? சரி, சோலுக்கு வந்து பக்தி தான் அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா பக்தி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலிகாலத்துல அதாவது 4 யுகம் இருக்கு. அந்த 4 யுகத்துல கலிகாலத்துல பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது தான் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. பகவானோட நாமத்தை நம்ம எவ்வளவு சொல்றோமோ அவ்வளோக்கு நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம நல்லா ப்ராக்ரஸ் ஆகும். அதனாலதான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை தினமும் நம்ம உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கும் போது என்ன ஆகும், நம்மளோட பாபங்கள் போய் நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்லா நம்ம ப்ராக்ரஸ் ஆகும். அப்ப இம்முயற்சியில் எந்த முயற்சியில் டிவோஷனல் சர்வீஸ்ல குறைவோ இழப்போ எப்பயுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. இந்த டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுனால பாபத்துல இருந்து விடுபடுறது மட்டும் இல்லாம நம்மளுக்கு பயமும் நம்மளை விட்டு விலகி போயிடும். ஏன்னா நம்ம என்னைக்கு நம்ம வந்துட்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலன்னா நம்மளுக்கு வேற என்ன, எப்பயுமே சோலும் நம்மளோட சென்சஸும் ஆக்டிவா இருக்கும். மைண்டும் மனசு பாத்தீங்கன்னா எப்பயுமே எதையோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டே தான் இருக்கும். சோலும் வந்து ஆக்டிவானது, சென்சஸும் ஆக்டிவானது. இன்னும் தூங்கும் போது கூட நம்மளுக்கு வந்து கனவுகள் எல்லாம் வருது இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி ஆக்டிவா இருக்கிற புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதும் அவ்வளவு சிறந்தது கிடையாது. இந்த மெட்டீரியல் விஷயங்களை நம்மளை கொண்டு போய் விடுறதுலும் அவ்வளவு சிறந்தது கிடையாது. அப்ப இந்த ஆக்டிவான விஷயத்த நம்ம இப்போ ஒரு குழந்தை இருக்கு ரொம்ப வம்பு பண்ணுது, அதை நம்ம என்ன பண்ணுவோம், அது கையில ஒரு டிராயிங் புக்கை கொடுத்து கலர் பென்சில கொடுத்தோம்னா அது என்ன பண்ணும், வாலுத்தனம் பண்ணாம உட்காந்து அது பாட்டுக்கும் டிராயிங் வரைஞ்சு காமிக்கும். அப்போ அது நம்மளுக்கு பாக்குறதுக்கும் சந்தோஷமா இருக்கும். அந்த குழந்தையும் ஏதோ ஒரு நல்ல விஷயத்த செஞ்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரிதான் நம்மளோட மனசு. நான் அதை என்ன பண்ணணும், அது நல்ல விதத்துல நம்ம பயிற்சி பண்ணணும். எதுல, டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம அதை பயிற்சி பண்ணணும். இல்லைன்னா அது என்ன பண்ணும், தேவையில்லாத விஷயங்கள்ல போய் அது ஈடுபடுத்திக்கும். அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை பாபங்களை கொண்டு வந்து சேர்த்துடும். அதனால எப்பயுமே டிவோஷனல் சர்வீஸ் பண்றது சிறந்தது. அதனால பயத்துல இருந்து ஒருத்தவங்க என்ன பண்ணிடுவாங்க, வெளியில வந்துருவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அவ்வளவு அனுகிரகம் பகவான் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2.47 கர்மண்யே வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்ம ஃபல ஹேதுர்பூ மா தே சங்கோஸ்த்வ கர்மணி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அர்ஜுனருக்கு சொல்றாங்க, என்னது உன்னோட கடமை என்ன? ஒரு சத்திரியனா நீ என்ன பண்ணணும், தர்மத்தை காப்பாத்தணும், பகைவர்களை அதர்மிய அழிக்கணும். அது உன்னோட கடமை, அது நீ செய்யணும். சத்திரியர்கள்னா அதை செய்யறது மஸ்ட்.
அதே மாதிரி நமக்கும் ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்ப கலிகாலத்துல அந்த மாதிரி முன்னெல்லாம் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர் அப்படின்னு 4 பிரிவுகள். அதுலதான் வந்து மக்கள் வந்து பிரிச்சிருப்பாங்க. அவங்கவுங்களோட கடமைகளை செய்வாங்க. அதுல சத்திரியரோட கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டை வந்து தர்ம வழியில நடத்தணும், அதர்மத்தை அழிக்கணும். இதுதான் அவங்களோட கடமை. யாரோட கைடன்ஸ்ல? அவங்களோட குரு, அதாவது பிராமணர்களோட கைடன்ஸ், சாஸ்திரத்துல என்ன முறையில சொல்லியிருக்காங்க அதன் படிக்க அவங்க கண்ட்ரியை ரூல் பண்ணணும். இது வந்து அந்த காலத்துல விதிக்கப்பட்டது. இப்பயும் அதை தான் ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலா உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. இது நமக்கும், அர்ஜுனருக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் இதேதான். ஒரு ஸ்லோகத்திலயும் அர்ஜுனருக்கு என்னெல்லாம் சொல்றாங்களோ அது அர்ஜுனருக்கு மட்டும் கிடையாது, நமக்கு. சரிங்களா? ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. இப்ப வந்து ஒரு செயல் நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து பலனை எதிர்பார்த்து நம்ம பண்ணக்கூடாது. அது நம்ம கடமையா செய்யணும். உன்னத செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. ஏன்னா இப்ப அது நான் தான் காரணம், இவங்க எல்லாம் நான் தான் கில் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் என்ன ஆகுது, அர்ஜுனருக்கு பயமும் பதட்டமும் வருது. ஆனா நான் என் கடமையா செய்யறேன் அப்படின்னு நினைச்சு செய்யும் போது என்ன ஆகாது, பயமும் பதட்டமும் இருக்காது இல்லைங்களா? நான் ஒரு சத்திரியன், நான் அதர்மத்தை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யும் போது அவங்களுக்கு என்ன ஆகாது, பயமும் இதுவும் வராது, கஷ்டமும் அவங்களுக்கு வராது. அதேதான் இங்க சொல்றாங்க, உனது செயலின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அதுக்காக கடமையும் செய்யாமலும் இருக்கக்கூடாது. நான் தான் செஞ்சேன்னு நினைக்க கூடாது. அதனால நான் வந்து அப்பனா நான் வந்து எந்த வேலையும் செய்யாம இருக்கட்டுமா அப்படின்னு சொன்னா அதுவும் என்னது, சரியான விஷயம் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா காட்டுல போயிட்டு எந்த வேலையும் செய்ய வேண்டாம், பகவான் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ண சொன்னாங்க, நம்ம போய் காட்டுல வந்துட்டு டிவோஷனல் சர்வீஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம உடம்பு நம்ம பாத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைப்படுது, பொருளாதாரம் தேவைப்படுது இல்லைங்களா? அப்போ நம்ம இன்னொருத்தவங்களுக்கு பாரமாவும் இருக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்மளையும் பாத்துக்கணும், நம்மளை சுத்தி உள்ளவங்களையும் பாத்துக்கணும். அதுதான் நம்மளோட கடமை. அதனால நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செஞ்சுக்கிட்டே நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுதான் பகவான் நம்மளுக்கு சொல்றது. அர்ஜுனனை நீ வந்து போர் பண்ணு, தர்மத்துக்காக போர் பண்ணு, ஆனா பகவானுக்காக பண்ணு. இதுதான் வந்து ஒரு சரியான வழிமுறையா பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாங்க. அதேதான் நமக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.41. ஹரே கிருஷ்ணா. व्यवसायात्मिका बुद्धिर् एकेह कुरु नन्दन बहुशाखाह्यनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது இலட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. அப்ப யார் ஒருத்தவங்க தன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய பகவானுக்காக நான் செய்யறேன் அப்படின்னு செய்யறாங்களோ, தர்மத்துக்காக செய்யறேன் அப்படின்னு செய்யறாங்களோ, அவங்க திடமான உறுதியுடன் இருப்பார்கள். அப்ப அவங்களுக்கு என்ன ஆகாது, இன்டெசிஷன் வராது, எது சரி எது தப்புன்னு அந்த கன்ஃபியூஷன் வராது. தர்மத்துக்காக பண்ணணும், பகவானுக்காக பண்ணணும், இதுல திடமா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு என்னது, உறுதியான மனம் இருக்கும். அதே வந்து இது எது நல்லது கெட்டதுன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், அந்த உறுதி வந்து அவ்வளவு நிலையானதா இருக்காது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஸ்தித தீர முனி 2.54 எனக்கு டேப் மறைக்குது. 2.54 to 72 அறிகுறிகள். 2.55 உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விடுகின்றான். அதாவது ஸ்திதமுனி அப்படின்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லி ரினவுன்ஸ்டு பீப்புள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத இங்க வந்து அடையாளம் காமிக்கிறாங்க. அவங்களோட அறிகுறிகள், அவங்க பேச்சு எப்படி இருக்கும், அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பாக்குறாங்க. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான் அப்படின்னா, அதாவது உணர்ச்சி எப்பயுமே நம்மளோட சென்சஸும் இதுவும் வந்து ஆக்டிவா தான் இருக்கும். சோலு, மனசு, அப்புறம் சென்ஸ், இதெல்லாம் ஆக்டிவா தான் இருக்கும். ஆனா அத தப்பான விஷயங்களுக்கு கொண்டு போகாம கட்டுப்படுத்தி இருக்கணும். அதுதான் வந்து இங்க, அதாவது அது வந்து ஃபுல்லா இப்ப எனக்கு நல்லா சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா, நான் வந்து இப்ப வந்து என்னோட டங்குக்கு வந்து எனக்கு நல்ல சுவையான சாப்பாடு வேணும், அது அதுக்கான என்னது ஆசை. அப்படின்னும் போது நான் வந்து சாப்பிடாமலே இருக்க முடியுமானா கண்டிப்பா கிடையாது. எனக்கு வந்து அந்த சாட்டிஸ்பாக்சன் வேணும். ஏன்னா அது ஆக்டிவா தான் இருக்கும், பசிக்கும், அதுவும் டேஸ்டா சாப்பிடணும்னு தான் நினைக்கும். அதே நான் வந்து சாப்பாடு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடும் போது அது என்ன ஆகுது, பகவானோட பிரசாதமா எடுத்துக்கும் போது அது நமக்கு
நன்மைகளை கொடுக்குது. அதே பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிடும்போது அது என்னது, அந்த அளவுக்கு உயர்ந்ததா இருக்காது. அந்த மாதிரி ஒரு சென்சஸும் அப்படிதான். அப்படின்னு பார்க்கும்போது உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். அதாவது பகவான் இல்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பேச்சு, இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அடுத்தவங்க அதாவது நம்மள என்ன சொல்றாங்க, அப்புறம் அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பயம் இருக்கவே இருக்காது. என்னைக்கு பகவான் மேல முழுமையான நம்பிக்கை வருதோ, சூப்பர் சோல் நம்ம கூட மனசுல இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வருதோ, சோல் எப்பயுமே எட்டர்னல், அதுக்கு அழிவே கிடையாது. அது எப்பயுமே பகவானோடயே இருக்கு பாதுகாப்புல. ஏன்னா பகவான் எட்டர்னல் ஃப்ரெண்டு, எட்டர்னல் கண்ட்ரோலர், அதுக்கப்புறம் எட்டர்னல் என்ஜாயர். அவங்களோடது பகவானோடது இந்த சோல், அதுக்கப்புறம் அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்புறம் அவங்களுக்கு தான் முழு அதிகாரம் இந்த சோல்ல இருக்கு. அப்புறம் நம்ம கூட எப்பயுமே நம்மள பாதுகாக்கிறாங்க அப்படின்ற உணர்வு இருக்கும்போது என்ன ஆகாது, பயம்ன்றது வராது. அப்ப துன்பம் இன்பம் இதெல்லாம அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் என்னது, இந்த மெட்டீரியல். இப்ப யாராவது என்னை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா, என்னை ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா, அது உண்மையிலேயே அந்த தப்பு என் மேல இருந்ததுன்னா நான் அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த தப்பு என்கிட்ட இல்லைன்னா அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணக்கூடாது. சரி, அவங்க ஏதோ தெரியாம சொல்றாங்க. ஏன்னா நம்மளும் அதே மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுத்திருப்போம் இல்லைங்களா? எப்பயுமே நம்ம எப்பயும் சொல்றது என்னன்னா, எல்லாரும் தப்பு பண்றாங்க, நம்ம கரெக்டா இருக்கும், அந்த மாதிரி ஒரு தாட்லயே அப்படியே நம்ம பழகிட்டோம். அப்போ அது ஃபர்ஸ்ட் நம்மளும் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஃபர்ஸ்ட் கரெக்டா ப்ராக்ரஸ்ல இருக்கணும். அதே சமயத்துல அடுத்தவங்க நம்மள ஏதாவது சொன்னாங்கன்னா, அந்த தப்பு நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பா அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த தப்பு நம்ம கிட்ட இல்லையா, திருப்பி போய் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அமைதியா இருந்துட்டோம்னா பிரச்சனைகள் இருக்காது. அப்ப இன்ப துன்பத்தை இந்த மாதிரி நினைக்கும் போது என்ன ஆகும், இன்ப துன்பம் அவங்கள பாதிக்காது, பயம் வராது, அதுக்கப்புறம் கோபம் இவற்றின் பாதிப்பும் அவங்க கிட்ட எல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆமை தனது ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. அதாவது ஆமை பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணிடும், டக்குன்னு எல்லாத்தையும் சுருக்கிக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் பாப செயல் தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணிடணும், நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் அந்த இடத்துக்கு நம்மள மனசையும் சென்சஸையும் நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எப்படி நடந்து கொள்கிறான், ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. என்ன ஆசையிலிருந்து, அதர்மம் பண்ணக்கூடாது, பகவானுக்கான தர்ம விஷயங்களை மட்டும் பண்ணணும், அந்த மாதிரி வாழ்க்கையை அவங்க வாழ விருப்பப்படுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் பிறமுனி அவங்களோட அந்த மாதிரி உள்ளவங்களோட அடையாளங்கள். அதாவது எப்படி இருப்பாங்க, அவங்களோட எல்லா சென்சஸும் பகவானுக்காக, அதாவது தர்ம வழிக்கு இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா அவங்க இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல பாத்தீங்கன்னா பற்றற்று இருப்பாங்க அப்படின்றத நம்ம இதுல பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.55 ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்ட ஸ்தித பிரக்யஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்பொழுது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிகளுக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனக்கற்பனையில் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா விஷயங்களையும், அதாவது இந்த மெட்டீரியலான பகவான் அல்லாத தர்மம் அல்லாத விஷயத்துல அவங்களோட ஆசைகள் எல்லாம் கட்டுப்படுத்திட்டு, அதுக்கப்புறம் எப்பயுமே கட்டுப்படுத்துறதுன்றதே கிடையாது. ஏன்னா நம்மளோட சென்சஸ் நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது, அதை என்கேஜ் தான் பண்ண முடியும். ஏன்னா அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தைன்னா அது ஆக்டிவா தான் இருக்கும். அதை நல்ல விஷயத்துல நம்ம என்கேஜ் பண்ணோம்னா அது அமைதியா நல்ல நல்ல விஷயங்களை செய்யும். அதே நம்ம அதை விட்டுட்டோம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வாழ்த்தனம் பண்ணும். அதே மாதிரிதான் நம்ம மனசும். அதனால அதை என்ன பண்ணணும், நம்ம இந்த மெட்டீரியலான விஷயங்கள், அதாவது நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல இல்லாத விஷயங்கள்ல நம்ம அதை நிறைய ஈடுபடுத்தாம தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றான். டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுலயும் பகவானை சந்தோஷப்படுத்துறதுலயும் திருப்தி அடைகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், டிவோஷனல் சர்வீஸ் நம்ம எப்படி பண்ணணும், இப்ப நான் காலையில ஏந்திருக்கிறேன் அப்படின்னா பகவானுக்கு ஃபுட் ஆஃபர் பண்ணணும், பூவை சமர்ப்பிக்கணும், அப்புறம் பூஜைகள்லாம் பண்றோம், ஆரத்தி சாங்ஸ் எல்லாம் பண்றோம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல என்னோட புலன்கள் எல்லாத்தையும் நான் என்கேஜ் பண்ணும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு திருப்தியும் மனசும் தூய்மையாவும் ஆகுது இல்லைங்களா? அதுதான் இங்க. அதனால டிவோஷனல் சர்வீஸ் நம்ம தூய்மை அடைகிறோம். அதுக்கப்புறம் அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அப்ப யார் ஒருத்தவங்களுக்கு இதுல விருப்பம் வந்துருச்சோ அவங்க எப்பயும் எப்படி இருப்பாங்க, தெய்வீக உணர்வில் நிலை பெற்றிருப்பாங்க. அவங்க எப்பயும்
யாரையும் ஹர்ட் பண்ணாம அதே சமயத்துல ரொம்ப தன்னுணர்வுல சந்தோஷமா இருப்பாங்க. அமைதியான மனதோடையும் சந்தோஷமாவும் அவங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இப்ப அதான் பார்ப்போம் பாருங்களேன், எதுல போய் நம்ம போய் பார்த்தாலும் டக்குன்னு என்ன ஆயிடும், ஏதோ ஒரு ஹர்ட் நம்மளுக்கு வந்துடும் இல்லைங்களா? அது என்ன நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 2.62. ஹரே கிருஷ்ணா. தியாயதோ விஷயான் பும்ஸ சங்கஸ்தேஷூபஜாயதே சங்காத் சஜ்ஜாயதே காம காமாத் க்ரோதோபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புலன்களுக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. இது இந்த 2 ஸ்லோகமும் சேர்ந்து வரும்போது முழு அர்த்தமும் தெரியும். இதுல பாத்தீங்கன்னா 8 விஷயங்கள் இருக்கு. நம்ம எதனால நம்ம வந்து ஃபால் டவுன் ஆகுறோம், நம்ம ஏன் பாப செயல நம்ம வந்துட்டு செய்யறோம், ஏன் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றதுக்கான விஷயம் தான் இந்த 8 விஷயமும். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, புலனோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம் இந்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ண மாதாஜி 2.63. ஹரே கிருஷ்ணா. क्रोधात् भवति सम्मोहा स्मृति विभ्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशात् प्रणश्यति. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகின்றது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான். இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படின்றது இந்த சார்ட் இதுல பார்த்தோம்னா நம்மளுக்கு இன்னும் ஈஸியாவே புரிஞ்சிடும். என்னன்னா புலன்களின் பொருட்கள். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து என்னன்னா, இப்ப டிவி இருக்குன்னா நம்மளுக்கு உடனே என்ன ஆகும், டிவியை பார்க்கணும்னு தோணும் இல்லைங்களா? டிவியை பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அதுல நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஏதாவது ஒரு சினிமாவோ இல்லை ஏதோ பாக்குறோம் அப்படின்னா அதுல பாக்குறத பார்த்தோன்னே நம்மளுக்கும் தோணிடும், நம்மளும் வந்துட்டு இதெல்லாம் நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தோணும் போது அதோட ஒரு இணைப்பு ஏற்பட்டுருது, பந்தம் ஏற்பட்டுருது. அப்ப அந்த பந்தம் என்ன ஆகும், நம்மள அடுத்தது அதை செய்ய வைக்கும், காமமா மாறும், ஆசையா மாறும். அது அந்த ஆசை நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா அது நம்மளுக்கு கோபத்துல கொண்டு வந்து முடிக்கும். அந்த கோபம் என்ன ஆகும், எப்பயுமே கோபம் வந்துட்டாலே நம்மளுக்கு தெளிவு இருக்காது. கோபம் வந்து மயக்கம், நினைவு குழம்பிய நிலை, இந்த 2த்துக்கும் நம்மள கொண்டு போயிடும் இல்லைங்களா? அப்ப அறிவிழப்பு ஏற்படும், அதனால வீழ்ச்சி. ஏன்னா கோபம் சொல்லுவாங்க இல்லைங்களா, கோபம் வந்தா நம்மளுக்கு என்ன செய்யறோம்னே நமக்கே தெரியாது, நம்ம என்ன பேசுறோம், நம்ம என்ன செயல் செய்யறோம்னே நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல்ல இருக்க மாட்டோம். அதுதான் அந்த மயக்கம், நினைவு குழம்பிய நிலை, அறிவிழப்பு. இதெல்லாம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் மனிதன் கண்டிப்பா என்ன பண்ணிடுவாங்க, கோபத்துல கண்டிப்பா தர்ம செயலை செய்யவே போறது இல்ல. அப்போ அது என்ன ஆயிடும், வீழ்ச்சியில நம்மள கொண்டு போய் விட்டுரும், பாபத்துல கொண்டு போய் விட்டுரும். அதனாலதான் இந்த பிறப்பு இறப்பு இதுல வந்து நம்ம வந்து சுழற்சியில இருக்கிறோம். அப்ப எது முக்கியமான காரணம், அதுதான் புலன்களின் பொருட்கள், அதுதான் காரணம். அப்போ நம்ம பாக்குறது நம்ம கேட்கறது எல்லாமே நல்ல விஷயமா இருந்ததுன்னா அதோட நம்மளுக்கு இணைப்பு இருக்கும். அந்த நல்ல விஷயமே நல்ல விஷயத்துக்காக, அதாவது காமமாச்சுன்னா அதுவே வந்து என்னது, அதாவது என்னது, இப்ப பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி அப்படின்னு பார்த்தோம்னா பகவானோட நம்ம பக்தி செய்யும் போது அந்த ஆசை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும், நல்ல விஷயத்துக்கு நம்மள கொண்டு போகும். ஆனா இந்த மெட்டீரியல்ல உள்ள விஷயங்கள்ல புலனின் பொருட்களை நம்ம இணையும் போது அது என்ன ஆயிடும், நம்மளுக்கு அதுல காமம் ஏற்படும், அதனால கோபம் வரும், அதனால மதிமயக்கம் ஏற்படும், அதனால நம்ம வந்து அறிவை இழந்து நம்ம பாப செயலை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அதனால நம்மளுக்கு வீழ்ச்சி கிடைக்குது. அதனால பிறப்பு இறப்பு அப்படின்ற நம்ம பந்தத்துல ஈடுபட்டுறோம். அப்ப முக்கியமா நம்ம கவனமா இருக்க வேண்டியது இந்த புலன்களின் பொருட்கள் தான். நம்மளோட கண்ணுக்கு, காதுக்கு, மூக்கு, வாய், இதெல்லாம் என்னது, எப்பயுமே பகவானுக்காக சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா அதுல என்ன ஆகாது, தப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் நம்ம போன ஸ்லோகத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? யார் ஒருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா தாழ்வு ஏற்படாது, வீழ்ச்சி ஏற்படாது. ஆனா யாரு ஒருத்தவங்க தர்மப்படி இல்லையோ, அதாவது தனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிட்டு தன்னோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்காக பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகுது, வீழ்ச்சி அடையறாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். சோ நம்ம இங்கதான் நம்மள கரெக்ட் பண்ணிக்கணும். நம்ம யாரு மேல நம்ம வந்து
பாண்டிங் வச்சிருக்கிறோம்னு. பகவான் மேல டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு வீழ்ச்சி கிடையாது. அதே புலனின்பத்துக்காக செய்யும் போது அது என்ன ஆயிடுது, நம்மள வீழ்ச்சியில கொண்டு போய் விட்டுடுது. அதனால இதுதான் தர்மம் அதர்மம், இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்துட்டு எது தர்மமோ அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வு, இதுதான் வந்து நம்ம சம்மரி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரக்கம், நான் உடல் அல்ல அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. என்னன்னா நம்ம எப்பயுமே என்னது, நம்ம உடம்பு இருக்கு, அதுக்குள்ளார சோல் இருக்கு. அப்போ சோலுக்கான விஷயத்த நம்ம கண்டிப்பா கவனிக்கணும். எப்பயும் அதுக்குதான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒரு குருவி கூண்டு இருக்கு, அந்த குருவி கூண்டுல அந்த கூண்டை மட்டும் ரொம்ப பத்திரமா தொடச்சு பாத்துப்பாங்க. ஆனா குருவிக்கு வந்துட்டு என்ன தேவைன்றத பார்க்காம விட்டா அது சிறந்ததா இருக்குமா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா கூண்டையும் பாத்துக்கணும், குருவியையும் பாத்துக்கணும், அப்பதான் அது சரியான பராமரிப்பு இல்லைங்களா. அப்ப இந்த சோல்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த சோலுக்கு என்ன தேவை? டிவோஷனல் சர்வீஸ் தேவை. அது பகவானோட இணைஞ்சிருக்கிறதுல தான் சந்தோஷம். அப்ப அந்த சோலை பத்தியும் நம்ம யோசிக்கணும். அந்த சோலுக்கு என்ன தேவையோ அதையும் நம்ம செய்யணும். அப்ப அந்த சோலுக்கு என்ன தேவை? பகவான் மேல பக்தி. அந்த பக்தியை நம்ம எப்படி செய்யணும்? நாம சங்கீர்த்தத்தினால செய்யலாம். கலிகாலத்துல அதுதான் நம்மளுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி. அதே நம்ம வந்து சத்தியுகத்துல, திரேதா யுகத்துல, தாபர யுகத்துல இருந்தோம்னா மெடிடேஷன். சத்தியுகத்துல நல்லா நம்ம அப்போ 1 lakhs லைஃப் ஸ்பேன் இருக்கும் நமக்கு, நம்ம மெடிடேஷன் பண்ணணும். அதனால நம்ம வந்து பக்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்னொன்றுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி இருக்கு. ஆனா நம்ம கலிகாலத்துல நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியானது அது. ஏன்னா நம்மளுக்கு லைஃப் ஸ்பேன் வந்து 100 years தான். அதனால நம்மளுக்கு நாம சங்கீர்த்தனம் செஞ்சாலே நம்ம பகவானை வந்து நம்ம பகவானோட பந்தத்துல நம்மளால இருக்க முடியும். அப்ப சோல் வந்து எப்பயும் ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகும். சரிங்களா. அப்ப நான் உடல் அல்ல அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுதான் என்னன்னா, இப்ப உடம்ப மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு என்ன தேவையோ, நல்லா யோகா பண்றோம், நல்லா சாப்பிடுறோம், ஹெல்த்தியான ஃபுட், அது மட்டும் செய்யாம நம்ம என்னமோ பண்ணணும், டிவோஷனல் சர்வீஸையும் பண்ணணும் அப்படின்றதுதான் இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, ஆனா இதுல அர்ஜுனருக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நீ யாரையும் கொல்ல போறது இல்ல, சோல் நித்தியமா தான் இருக்க போகுது, அதனால நீ வந்து சண்டை போடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தர்மத்துக்காக. அதுக்கப்புறம் இன்பமின்மை, சொர்க்கமோ இல்லைன்னா இது ராஜ்யமோ உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். நோ என்ஜாய்மெண்ட்னு சொன்னாங்க இல்லைங்களா அர்ஜுனன். அதுக்கு பகவான் ஆன்சர் சொல்றாங்க, நீ வின் பண்ணலன்னா உனக்கு வந்து, அதாவது உயிர் இறந்துட்டேன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஏன்னா தர்மத்துக்காக போராடி இருக்க. அதே வந்து நீ வந்து வின் பண்ணினா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்றத சொல்றாங்க. பாப செயல் இந்த மாதிரி செய்யறது, போர் பண்றது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சத்திரியரோட தர்மம் என்னது? அது வந்து தர்மத்துக்காக போராடுறது நல்லது. அதுவும் பக்தி செயல்பாடு என்னைக்குமே பாவம் இல்லை. கிருஷ்ணர் சொல்லி செய்யறதுன்றது பாவம் இல்லை. குடும்ப பாரம்பரியம், வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது என்னன்னா, சில இப்ப துரோணாச்சாரியர் பாத்தீங்கன்னா அவங்க பையனுக்காக அவங்க வந்து அதர்மம் பக்கத்துல போயிட்டாங்க இல்லைங்களா. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தது இல்லையா. அப்ப அந்த மாதிரி பழக்கத்துல இல்லாம கொஞ்சம் வெளியில வரணும் அப்படின்ற மாதிரி இது வரும். அதுக்கப்புறம் இருமனம், உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். எப்பயுமே நம்மளுக்கு இன்டெசிஷன் இருக்கு, எது சரி தப்புன்னு தெரியலன்னா நம்ம தர்மம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். அதுக்கு நம்மளுக்கு குருவோட கைடன்ஸ் கண்டிப்பா வேணும். ஏன்னா எது தர்மம்ன்றதை நம்மளால அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சாப்டர் 2ல நம்ம இதெல்லாம் தான் பார்த்திருக்கோம். நம்ம வெறும் இந்த உடம்பு மட்டும் கிடையாது, நம்ம ஆத்மா அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால என்ன நன்மைகள்னு பார்த்தோம். டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாம இருந்தா வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதனால நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மள என்கேஜ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண பக்தியில வர்றதுன்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நம்ம பல பிறவிகள்ல செஞ்ச பாபங்கள்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான், ஏன்னா எந்த ஒரு டீமனும் கிருஷ்ணன் கிட்ட போய் தவம் பண்ணி வரம் வாங்கினதா எந்த இடத்துலயுமே நம்ம பார்க்கவே முடியாது இல்லைங்களா. அதனால வந்துட்டு நம்ம எல்லாரும் இன்னைக்கு கிருஷ்ண பக்தியில இருக்கோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா பாபங்களையும் தொலைச்சிட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல இருக்கிறோம். அது இன்னமுமே நம்ம எல்லாருக்கும் நல்லபடியா வளரணும் அப்படின்றத பகவான் கிட்ட வேண்டிப்போம். இன்னைக்கு சாப்டர் இதோட முடியுது. மறுபடியும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முடிச்சு விடுறேன். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம द्वितीयोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. Thank you माताजी. Thank you for your service. हरे कृष्णा.